செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ரசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க. Always welcomes you. மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம். தாத்தா உங்களை செக்கில ஆட்டுன சுத்தமான நல்லெண்ணெய், நறுக்குன கோழிக்கறி, அரைச்ச மஞ்சள் சாந்து, அரைச்ச மிளகாய் சாந்து, கல்லுப்பு, முழுக்கின மிளகு தூள், ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், உடைச்சு ஊத்துற முட்டை, கல்லுப்பு, பரப்பி கல்லுப்பு, Hai. சுடுதா நிறைய ஊற்றி விடு. இந்திரவனே செவனே நிற்கிறான். உனக்கு என்ன
அக்கில ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், பொடியா நறுக்கின பூண்டு, பொடியா நறுக்கின வெங்காயம், குச்சி குச்சியா நறுக்கின கேரட், பிரிஞ்சி, பச்சை பட்டாணி, வெள்ளை முட்டைக்கோசு, கலர் முட்டைக்கோசு, வண்ண பொண்ண மிளகா, வண்ணமயமா வதக்கின கோழிக்கறி, பொரிச்ச முட்டை, ஹக்கா நூடுல்ஸ், நீங்க அல்லோடி தான் ஓகேப்பா. சோயா சாறு, தக்காளி சாறு, முழுக்கின மிளகுத்தூள், முழுக்கின கல்லுப்பு, வெங்காய தலை, நல்லெண்ணெயில கோழிக்கறியை வதக்கி விட்டு முட்டையை நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டு கலர் குடை மிளகா, பச்சை பட்டாணி,